ஏக்கா விஷயம் தெரியுமா? பக்கத்து வீட்டுல வச்சிருந்த கரண்ட் அடுப்பு வெடிச்சிருச்சான். நம்ம அடுப்பு ஒண்ணும் வெடிச்சிடாதுல்ல. அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியல, அதான் வெடிச்சிருச்சு. எனக்கு தான் நல்லாவே யூஸ் பண்ண. டேய், இங்க நைனான்னு ஒருத்தர் இருக்கண்டா, எனக்கு கொஞ்சோண்டு சாப்பிட விடுறா. சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. அப்பாடா, இப்பயாவது சாப்பிட விட்டானே, நிம்மதியா சாப்பிடுவோம். டேய், நான் இன்னும் சாப்பிடவே இல்லடா. மூந்து பத்தியில அது போதும் போ. டேய், யாராவது வரத்துக்குள்ள சீக்கிரம் புடுறா. ஆமாமா, சீக்கிரம் கைட்டுங்க பாஸ். மொத்தத்தையும் கொண்டு போய் கையில போட்டு முறுக்கும் சாப்பிடுறோம். திட்டம் போட்டு திருடுற கூட்டம். தூங்குனது போதும், கிளம்பும். அத்தி என்ன வலி வலிக்குதா அப்பா. அஜிஜா, என்ன மூக்கே வளையுது? ஆஹா, இது மனுஷன் தோளா மாட்டு தோளம் தெரியலையே, அம்மா ஸ்ட்ராங்கா இருக்கு. என்னடா இது? பாத்துறேன்டா இன்னைக்கு நானா இந்த தோளான்னு. இந்த இடத்துல வேணாம், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. வேற இடத்துல குத்தி பாப்போம். ஆஹா, சொல்லம் சாப்பிட கூடாதுன்னு எவனோ செய்வன வச்சுட்டான்டா.